Good morning, teacher. See, yesterday we did the section 1, the room on platform number 8. Yeah. Yeah, Pamana. Who did this one? Lamina. The section 1 I divide into how many parts? Four parts. So, first part who did? Lamina. And now the second part is? Kausya. Kausya. Can you know many? You must read properly. Okay. Wait. Before that, where is Tom? In the previous section, where is Tom? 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 Standing behind the boy. Yeah. How is the lady? And the lady, how is she? She was very, she looks very pale and her eyes looks very kind. Super. And what's she was wearing any jewels and ornaments in that? No, she didn't wear any jewels. And what color saree she was wearing? White. Fine. Now we are going to the next part. What's your name, my dear? How she is going to read? Listen carefully. Yes, I am going to school. I said understood up respectfully. She seemed overcome. The loss yet dignity about her that commanded respect. So that boy is telling, yes, I am going to school. Now, where are you going? I am going to school. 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 At this moment, he was looking at the lady. She was very dignified. That is, we park our name, we call dumpy, we call canny, we call mariyadi. Dignified, that is, for a park our name, we dress for nikal patta, we call rambo. Yeah, he looks very. அழகாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவங்களை பார்த்தா நமக்கு இன்னும் ஒன்று தோணும், ஒரு மரியாதை தோணும். தோணுமா தானதா? ஒரு சிலர் பார்த்த உடனே நமக்கு பக்கத்தில் போர்த்து பட் இஃப் யூ சி திஸ் லேடி மீன்ஸ் ஹி ஃபீல்ஸ் வெரி டிக்னிஃபைட். அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு வந்து தோணும். அதாவது அவங்களை பார்த்தா வந்து அப்படி ஒன்று ஏழையாகவும் தெரியல, பட் அவங்களை பார்த்தாலே ஒரு அன்பு மரியாதை அந்த பாசம் வந்து இந்த குழந்தைக்கு தோணும். I have been watching you for some time. She wait a minute. இப்போ full stop comma எல்லாம் வந்தனா அங்க வந்து நிறுத்தணும். ஏ எவ்வளவு ஸ்பீட் அந்த ட்ரெயின் படிக்க போறீங்களா? You are going to pick up the train? No. Read slowly. Whenever the full stop comes or question mark comes, you must என்ன பண்ணணும்? அந்த ஸ்டாப் பண்ணி நிறுத்தி நிதானமா படிங்க. ஓகேவா? I have been watching you for some time. She said, I have been watching you for some time. She said, didn't you? Your parents come to see you all. So, you know, the lady who said, I have been watching you. Now, you know, I am going to park it there. You are sitting alone. You are not there. Why your parents didn't come? You know, you pick up and drop and drop. You know, the parents are not there. So, you know, the lady who said, you know, I don't like her. I said, I had to change flights anyway. I can't travel alone. Wait, come again. I don't like her. I said. I don't. Where? Like her. I don't live here. I said, I had to change flights anyway. I can't travel alone. So, on the Sadhana, now only India Vasikila. I don't live here. I am Sadhana, I India Vasikila. I have to change the train. Anyway, I have to change the train. So I can manage. Now வந்து நானே தனியா போயிக்க முடியும். I can go. Like that is the boy is telling. I'm sure you can. She said and I liked her for saying that and I also liked her for the simplicity of her dress and for her deep soft voice. So the lady வந்து சொல்றாங்க, I know you can do. அதாவது நீ தனியா போயிடுவேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த லேடிஸ் வந்து உங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா நம்மளாலையும் இவங்களுக்கு ஒரு என்ன தேவை, ஒரு கான்பிடன்ஸ். நம்ம தனியா போயிடுவோம். இப்ப மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஏய் நீ சின்ன பையன், நீ போக மாட்டேன், உன்னை எப்படி தனியா அனுப்பிச்சா அப்படி எல்லாம் கேட்பாங்க இல்லையா. பட் திஸ் ரியலி டோல் ஐ நோ யூ கேன், உன்னால முடியும், நீ போயிடுவேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்லி உடனே நீ லைக் தட் லேடி சொன்ன கொஞ்சம் என்ன ஏற்கனவே அவங்க பார்த்ததே பிடிச்சது. ஸோ இந்த வார்த்தையை அவங்ககிட்ட இருந்து கேட்டோம்னா அவங்க இன்னுமே ரொம்ப அவங்க மேல ஒரு அன்பு கலந்த மரியாதை வந்துருச்சு. எல்லாத்துக்கு மேல ஹி லைக் த வே ஷி வாஸ் வேரிங் த சாரி. சிம்பிளிசிட்டி, அதாவது ரொம்ப சிம்பிளா ஆடம்பரமா இல்லாம. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா காதுல மூக்கல நிறைய எடுத்தா இருக்குன்னு சொல்றேன், கடையெல்லாம் போட்டு போவாங்க இல்லையா.
அப்படி இருக்கிறதெல்லாம் அதற்காக ஹீரோ எல்லாம் இருக்கிறது மாட்டிக்கிறோம் எல்லாத்தையும் பிள்ளைங்க காவில கழுத்துல மூக்குல கைதெல்லாம் மாட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் விச்சு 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 பண்ணிட்டு அதை பாக்கிறேன். நீ லைக் டு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஆயிடும். ஒரு சில ட்ரெஸ் நீங்க பார்த்தாலே ஒரு சிலர் பார்த்த உடனே எதுவுமே இருக்காது. பட் இது இல்லை ஒன்லி காட்டன் சாரி இல்லைன்னா வேற சிம்பிளா ட்ரெஸ் பண்ணினா கூட இட் லுக்ஸ் வெரி பியூட்டிஃபுல் அப்படியே நமக்கு பார்த்த உடனே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த லேடி வந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லை நீட்டா அழகா ட்ரெஸ் பண்ணிருந்தாங்க. அந்த சிம்பிள் ஈவன் அவங்க ஜுவல்ஸ் எதுவுமே கூட போடல. அப்போ கூட அவங்க பார்த்தாலே நமக்கு அவங்களுக்கு என்ன தோணுச்சு ஒரு மரியாதை தோணுச்சு. எல்லாத்துக்கும் மேல அவங்களோட வாய்ஸ் அவங்க வாய்ஸ் தான் அவங்க பேசுறது அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா. ஒரு சிலர் பேசினாலே அப்படியே வந்து நல்லா பார்க்கறதுக்கு கம்பீரமா இருப்பாங்க. ஆனால் அந்த லேடி லேடி வாய்ஸ் பேசுவாங்க. பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் ஆள் பார்க்கறது நல்லா குண்டு குண்டா நல்லா ஜெய்ஜாந்திக்கா பார்த்தா ஓ அவங்க பேசினாலே நம்ம பயங்கரமா இருக்கும். அப்புறம் பார்த்தா கடைசியில் அவங்க பேச்சு எப்படி வரும் லேடி மாதிரி பூனை வாய்ஸ் மாதிரி வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆள் மட்டும்தான் ஷார்ட்டா பார்த்தா என்னமோ பஞ்சத்தில் பறந்து வர மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசினாலே எப்படி அவங்க வாய்ஸ் எப்படி இருக்கும் பிடிச்சிருந்தது. எல்லாத்துக்கு மேல அவங்களுடைய அந்த முகம் அந்த முகம் வந்து எப்படி இருந்தது சொன்னாங்க அது கண்ணுல அந்த பாசம் தெரிஞ்சா மேம் என்ன கண்ணுலாம் பாசம் தெரியுமா அதுக்கு அப்படி இல்லை அந்த அர்த்தம் அப்படி இல்லை. அந்த பார்வை பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா தெரிஞ்சுக்கும். தெரியுமா தெரியாதா இந்த ஃபேஸ் இம்ப்ரெஷனே நமக்கு தெரிஞ்சு போயிடும். So they know us very well, they liked us. நம்மள பிடிச்சிருக்கோம் ஓகே நம்ம வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சு. ஸோ அந்த குழந்தையே அவங்க முகத்திலேயே அவங்க அந்த பதிவு வளர்ந்த அன்பு பாசம் அந்த குரல் எல்லாமே பிடிச்சி Tell me, what is your name? She asked it. ஸோ அவங்க கேட்குறாங்க உடனே அந்த கேள்வி சாஸ்திரி ஓகே tell me your name அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அருள் I said. ஸோ அந்த பையன் வந்து சொல்கிறான் my name is அருள். And how long do you have to wait for your train? So, இப்படியே எவ்வளவு நேரமா நீ வந்து உங்களுடைய ட்ரெயினுக்காக how long you have to wait for your train? உங்களுடைய ட்ரெயின் வரதுக்காக எத்தனை நேரம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்? About an hour, I think it comes at 12 o'clock. So, it comes at 12 o'clock. நான் நினைக்கிறேன் இன்னும் more than 1 hour இருக்கும் நினைக்கிறேன். 1 hour மணிக்கணக்கில் இருக்கணும். பட் நம்ம ட்ரெயின் இஸ் கமிங் ஒன்லி அட் 12 o'clock. I was going to refuse out of silence and suspicious. ஒரு சில பொண்ணுகள் உங்களுக்கு தெரியும் கிளாஸ்ல நான் பக்கத்துல கூப்பிட்டா கூட she they are not even coming. பக்கத்துல வர்றதுக்கு பயம் அந்த வெக்கம் ஷை வெக்கம் பிறந்த சாமி எல்லாத்துக்கும் வெக்க பிறந்தோம் சரியா வெக்கம் இருக்கணும் ஆனா எல்லாத்துக்குமே இருக்கணும். யூ மஸ்ட் கம் ஃபார்வர்ட் எல்லாத்துக்குமே வந்து சின்ன குழந்தைங்க நீங்க யூ மஸ்ட் கம் ஃபார்வர்டு நல்லா முன்னாடி வந்து பழகுங்க அப்பதான் வந்து உங்களுடைய பயம் வந்து ஸ்டேஜ் ஃபியர் வந்து எல்லாமே போகும். இப்ப ஆஸ்க் யூ டு ரீட் மீன்ஸ் தே வோன்ட் கம் ஐயோ தப்பாயிடுவோம் ஐயோ நம்ம திட்டிடுவாங்களோ ஐயோ மற்றவங்க சிரிப்பாங்களா டோன்ட் திங்க் லைக் தட். மற்றவங்க சிரிக்கிறாங்க மற்றவங்க கிண்டல் பண்ணுவாங்க நம்ம நமக்கு தப்பாயிடும் பயந்தீங்கனாலே யூ கான் லவ் த லாங்குவேஜ் உன்னால அந்த லாங்குவேஜ் கற்றுமே முடியாது. வெதர் இட் இஸ் ரைட் ஆர் ராங் அப்படியே அச்சு தப்போ சரியோ முதல்ல கம்யூனிகேட் பண்ணுங்க பேசுங்க பேசுனா தான் வரும் அப்படியே பேசாம அமைதியாக அப்படியே உட்காந்துட்டே இருந்தால் வராது. ட்ரை டு ஸ்பீக் ஒரு தடவை தப்பாகும் அடுத்த தடவை என்ன பண்ணிக்கலாம் வி கேன் கரெக்ட் சரி பண்ணிக்கலாம். அதனால எப்பவுமே இங்கிலீஷ் போயிட்டுனால வேற தெரிச்சு ஒரு பத்து பேர் நான் அந்த ஒரு 5-6 நம்பர்ஸ் அப்படியே இருக்கீங்க
அது சேஞ்ச் ஆகும். ஏன்னா யூ ஆர் ஆல் க்ரோன் அப் சில்ட்ரன். இப்போ எயித் வந்து நீங்கள் தனியாக போயிட்டு 9th ஸ்டாண்டர்ட். இப் யூ ஆர் டூயிங் லைக் திஸ் மீன்ஸ் யூ கான் அங்கெல்லாம் போனால் எதுவுமே முடியாது இல்லையா? இந்த சின்ன வயசுலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டே இருக்கும் சரியா? நெக்ஸ்ட் டைம் மூவிஸ் வேண்டுக்கா அஸ்வினி. தென் நெக்ஸ்ட் She knows to read. Nalla alaga padika theriyum. She is getting good marks but she is not even coming. That's why I put her name this time. Yen poten therinja alaga pada vayadala supera vayadala ponnu. Alaga dance adathiru. Alaga paadu padathiru. Even padika theriyudu. Padika theriyudu exam nalla adha handling ella nalla irukku. But if you ask her to sum her names, then she won't come. Adukada neenga next time ER undi. Okay my dear? Third part. நினைச்சிட்டு பண்ணாங்க ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஷீ கால் ஒரு கூலி அந்த ஒரு வேலையை அந்த கம்மியாக அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து கூப்பிட்றாங்க. கம்மியா மேன் யூ ஜஸ்ட் லுக் ஆஃப்டர் திஸ் சூட்கேஸ். அதான் இந்த பையன் வச்சிருந்தாங்க சூட்கேஸ், அவங்க லக்கேஜ் தான் அங்கே இருக்கு, நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் கோவில் தான் நீட்டா, நாங்கள் போய் சாப்பிட்டுருந்தோம். நீங்கள் அந்த நாங்கள் வர வரைக்கும் என்ன பண்ணுங்க, எங்களுடைய லக்கேஜை அதாவது அந்த பையனுடைய லக்கேஜ் சூட்கேஸ் இருக்கே அதை வந்து பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கையை பிடிச்சிட்டு they laid down the platform. அந்த பிளாட்ஃபார்முக்கு கீழே இறங்கி சாப்பிட்றதுக்காக போறாங்க. Her hand was gentle and she held my neither too firmly, not too lightly. ஸோ அவங்க வந்து அவனுக்கு பிடிச்ச உடனே தெரிஞ்சது அந்த கை வந்து பிடிக்கிற ஒரு சில நம்ம கையை பிடிச்சிருக்க பிடிக்கிற தொழிலே தெரிஞ்சது நம்மளை வந்து என்ன பண்ணாங்க, கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போவாங்க. தெரியுமா தெரியாதா? If you hold your hand means நான் இருக்கேன் உனக்கு, அந்த கை பிடிக்கிற பிடிலேயே தெரியும். அதே அவனுக்கு பிடிச்சவா அவனை வச்சுக்கிறவா தெரியும் இல்லையா? அந்த தெரியலையா? ஸோ இந்த படத்தை வந்து ஃபீல் பண்ணது அவங்க பிடிச்ச உடனே அந்த ஹேண்ட்ல வந்து அந்த ஒரு அன்பு அந்த ஒரு பாசம் தெரிஞ்சது. என்னது அவங்க ரொம்ப டைட்டாகவும் பிடிக்கல, ரொம்ப லூஸாகவும் பிடிக்கல. ஒரு குழந்தைய எப்படி அம்மா கூட்டிட்டு போனா எப்படி கூட்டிட்டு போவாங்களோ லைக் தட் ஷி வாஸ் ஹோல்டிங் ஹிஸ் ஹேண்ட்ஸ் அண்ட் தே ஆர் கோயிங். I looked up at her again. She was not young and she was not old. She must have been over 30 foot had she been 15. I think she would have looked much the same. So, if you want to see her, you can see her. She is looking after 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 her. குறைஞ்சது ஒரு 30 வயசு அது மேலே தாங்கறது இல்லை. ஈவன் அவங்க 50 வயசு ஆனா கூட எப்படி இருப்பாங்கம்மா, அந்த 30 இயர்ஸ் மாதிரியே இருப்பாங்க. அப்படின்னா என்ன இருக்கோம், அவங்க இன்னும் இளமையா தெரியுறாங்க. 50 வயசு ஆனா கூட இவங்க எப்படி இருப்பாங்கம்மா, இப்ப எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் இருப்பாங்க. அதாவது அந்த அளவுக்கு அவங்க அழகா இருக்கு. அழகான்னு சொல்லிட்டேன் அவங்களுடைய பிசிக்கல் ஃபியூச்சர் வந்து அப்படி இருக்கு சரியா? பாக்குறதுக்கு அந்த தோற்றம் ஒரு சிலருக்கு எத்தனை வயசானாலும் பார்த்தா கண்டது நீங்களும் ரொம்ப ஆச்சுங்களா, நான் இன்னும் இப்பதான் நினைச்சு 30 வயசு ஆச்சுன்னு நினைச்சேன் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா ஒரு சில பாத்தீங்கன்னா 30 வயசுலயே 40-50 வருஷம் மாதிரி தெரியும். ஆனா அவங்க சொன்னா ரொம்ப வருத்தப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு ஒரு 50 இருக்கும் நினைச்சேன், இன்னும் நீங்க இப்பதான் 35 சொல்லுங்க அந்த மாதிரி இருக்கு. நான் சொல்ற அர்த்தம் புரிஞ்சுது அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து அவங்க இளமையா இருக்காங்க அம்மா பாக்குறதுக்கு. ஷீ லுக்ஸ் 30 அந்த வயசுக்குள்ளதான் இருக்கணும். ஆனா ஈவன் 50 வயசு ஆனா கூட வயதானாலும் கூட அவருடைய தோற்றம் வந்து என்னவா தெரியாதாம்மா, வயதானது போல் தெரியாது, அவ்வளவு அழகாக இளமையாக இருக்கிறார். ஓகே தேங்க்யூ தேங்க்யூ மேடம், தேங்க்யூ சோ மச். சோ நெக்ஸ்ட் பார்ட் ஹூ இஸ் கோயிங் டு கம், அஸ்வினி. தேங்க்யூ.